வெளிநாட்டு புலனாய்வு பிரிவினரிடமிருந்து கிடைத்த தகவலுக்கு அமைய வேறுவலைக்கு அப்பால் ஆழ்கடல் பகுதியில் இலங்கை கடற்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது கைப்பற்றப்பட்ட பல நாள் மீன்பிடி படகிலிருந்து 300 கிலோகிராமிற்கும் அதிக ஹெரோயின் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை குறித்த மீன்பிடி படகு திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டு முன்னெடுக்கப்பட்ட சோதனைகளின் போது படகிலிருந்த 298 உரப்பைகளில் இந்த போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டதாக கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகொட தெரிவித்தார். குறித்த படகு இலங்கைக்கு சொந்தமான பல நாள் மீன்பிடி படகு எனவும் அதிலிருந்து 6 சந்தேக நபர்களும் தொடர்பாடல் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் சட்டத்தின் முன் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாகவும் கடற்படை தளபதி மேலும் குறிப்பிட்டார். கைப்பற்றப்பட்ட இந்த போதைப்பொருள் தொகையின் பெறுமதி சுமார் 6000 மில்லியன் ரூபாய் என கடற்படை தெரிவித்துள்ளது. ශ්‍රීලංකීය බහුදින දීවර යාත්‍රාවක් එහි ඉදිරිපස ඒ ටැංකියේ සංගවා තිබූ තහනම් මද්‍රව්‍යයයි සැක කරන ලද උර 298ක් මේ වෙනකොට මූලික පරීක්ෂණවලදී තහවුරු වෙනවා. හෙරොයින් නම් වූ සැක කරන මද්‍රව්‍ය කිලෝ 300කට අධික ප්‍රමාණයක් මේ උරවල තියෙනවා කියලා. ඒත් එක්කම මෙහිදී sannivedanaye පිණිස භාවිතා කරන ලද එම sannivedana උපකරණයත් ඒ සම්පූර්ණ තහනම් කටයුත්තට සම්බන්ධ වූ දීවරයන් හදන මේ අවස්ථාවේදී අපි නීතිය හමුවේ ඉදිරිපත් කර සිටිනවා. විශේෂයෙන්ම ආරක්ෂක හමුදාවන් ඔක්කොමත් පොලිසියත් නම් කරොත් විශේෂ කාර්ය බලකාය පොලිස් මද්‍රව්‍ය කාර්යාංශය මේ හැමෝම එක්කාසු වෙලා ආරක්ෂක අමාත්‍යාංශයේ உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆயுள் மீடியாவை ஃபாலோ செய்யுங்கள்.